ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் அரங்கநாயகி பேசுகிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லையா, எல்லாருக்கும் கோல்டு, சளி, இரும்பல் இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு போகவே மாட்டேங்குது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது இல்லையா. அதற்கான தீர்வு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். சளி ஏன் வருது, கோல்டு ஏன் வருதுன்னா, இப்போ கிளைமேட் மாறிக்கிட்டே வருது இல்லையா. அதனால் எல்லாருக்குமே எப்படி அண்டத்தில் இருக்கோ அதாங்க பிண்டத்தில் இருக்கும். அண்டத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா இந்த பிண்டத்துலேயும் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. அதே போதில் தான் நம்மளுடைய உடம்புலையுமே நிலம் இருக்குது, நீர் இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது, நெருப்பு இருக்குது. இந்த அஞ்சுமே எப்படிங்க ஆகாயம் இருக்குன்றீங்களா? சரிங்க, விண் இருக்குங்க, உயிர் சக்தி இருக்குது. ஸோ இந்த அஞ்சுமே நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குதுங்க. அப்போனா அண்டத்தில் என்ன இருக்கோ அதே மாதிரி பிண்டத்தில் வரும். இப்போ வெயில் காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெயில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உடம்பு உஷ்ணமாக இருக்கும். எப்படி யூரின் போனால் எரிச்சலாக வருது, உடம்பெல்லாம் கொப்பளம் போடுதுங்க. அதே மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது வெளியே மழை பெய்யுதுன்னா இங்கேயும் கொஞ்சம் சளி உழுவதாங்க செய்யும். சரிங்க, இதிலிருந்து வெளியே வருது எப்படி அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சளி வருது, வெளியே போயிட்டு வந்துடும், தும்பல் வந்துடுச்சு அன்றைக்கே அப்படின்னா, வந்த உடனே என்ன பண்ணுங்க, பால் மாறாமல் ஒரு 3 சொம்பு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நீலகிரி தைலம் போட்டு கொஞ்சம் ஆவி பிடிங்க. ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு குண்டா உங்கள் முகம் ஜஸ்ட் ஒரு துண்டு மட்டும் போட்டு கொஞ்சமாக நீலகிரி தைலம் போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். கடைசியாக என்ன பண்ணலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஸ்மெல் பண்ணலாம். ஒரு 5 முறை ஸ்மெல் பண்ணுங்கள், மூக்கில் 5 முறை ஸ்மெல் பண்ணுங்கள். அதே மாதிரி வாயிலையும் ஸ்லோவாக அப்படின்னு வாயில் 5 முறை ஸ்மெல் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணால் போதுமா அப்படின்னா, எஃபெக்ட் கம்மியாக இருக்குது, எங்களுக்கு அந்தளவுக்கு கோல்டு இல்லைன்னா நீங்கள் ஒரு தடவை பண்ணால் போதுமானது. இல்லைங்க எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்றீங்களா, ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஓரளவு ரிலீஃப் ஆகி போச்சுன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்க வேண்டாம். அந்த மாதிரி 4 ஹவர்ஸ் கொண்டு நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி குடிக்கணும், ஏதாவது சூடாக குடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு டீ குடிக்கிற ஆளுங்களாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் பட்டை போடுங்க, கொஞ்சம் லவங்கம் போடுங்க, கொஞ்சம் ஏலக்காய் போடுங்க. அதுலேயே கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டு கொதிக்க வச்சு குடிங்க. ஏன் லவங்கம் போடன்னு சொல்கிறீங்களா, அது ஒரு வகையான ஆன்டிபயாட்டிக் தாங்க. நம்ம உடம்புல அந்த கோல்டுனால் ஏதாவது ஜுரம் வந்துச்சு அப்படின்னாலும் அந்த ஜுரத்தையும் அது போக்கிடுங்க. இல்லைங்க நாங்கள் பாலெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம், டீ குடிக்க மாட்டோம் அப்படின்றீங்களா, ஒன்றும் வேணாங்க. இந்த நான் சொன்ன பொருள் எல்லாத்தையும் போட்டுட்டு எது சொல்லியிருக்கேன், இஞ்சி, ஏலக்காய், லவங்கம், பட்டை, இந்த 4 விஷயத்தையுமே போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதிலே கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பனவெல்லம், நாட்டு சக்கரை இல்லைன்னா பனவெல்லம் ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது, ரொம்ப முடியல அப்படின்னா கொஞ்சம் தனியாக கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா, இடித்து அந்த தனியாக போட்டு கொதிக்க வச்சு அந்த தனியாகவும் சேர்த்து குடிக்கலாம் இதோடு சேர்த்து. இல்லைங்க இதெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்க, எங்கள் வேறு ஏதாவது வழி சொல்லுங்கள் தாவரத்துலேருந்து அப்படின்னா, கொஞ்சம் துளசி போட்டுக்கோங்க, கொஞ்சம் கற்பூரவள்ளி, ஒன்றே ஒன்று இது கொஞ்சோண்டு மிளகு, ஒரு வெத்தலை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். நீங்கள் காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை குடிக்கலாம். இன்னொரு விஷயம், முக்கியமான ட்ரீட்மெண்ட்னா சிம்பிளாக தான் இருக்கும். என்னென்னா, ஒரே ஒரு வெத்தலை, சுத்தமாக தொண்டை கட்டிக்கிச்சு, என்னால் பேசவே முடியல, தொண்டையே வரலைங்க, 1 வாரமாக ஊமை ஜாடை தான் காட்டுறேன் அப்படின்னிங்கன்னா அவங்களுக்கான சிறந்த தீர்வு இதுவாக இருக்குங்க. ஒரே ஒரு வெத்தலையில் 4 மிளகு வச்சுட்டு இத்தினூண்டு அந்த சின்ன வெங்காயம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ளே வச்சு மடித்து வாய்க்குள்ளே வச்சுக்கோங்க ஒரு பக்கமாக. இப்போ பாட்டிமாருங்க வச்சுக்கோங்க தெரியுங்களா, வெத்தலை பாக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த ஜூஸை. அந்த மாதிரி நீங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கின்னு கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே ஒரு தடவை பண்ணுங்கள், நைட்டு படுக்கும்போது ஒரு தடவை பண்ணுங்கள். அப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கான சீக்கிரமாக உங்கள் தொண்டை பழைய தொண்டை வரதை உங்களால் உணர முடியும். அதே மாதிரி ஆவி பிடிக்கிறது எப்போவுமே நிற்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வெளியே போகும்போது தயவு செய்து மாஸ்க் போடுங்க. என்னங்க நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க மாஸ்க் போடுங்கன்னு சொல்கிறீங்களா, வேறு எதுவுமே இல்லைங்க. இப்போது அந்த சில்லு காற்று இதுக்குள்ளே போனால் தானேங்க உங்களுக்கு சளி பிடிக்குது. நீங்கள் அது ஜஸ்ட்டு மூடி விடுங்க. அந்த சில் காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு மாஸ்கோ இல்லை துணியோ ஏதோ ஒன்று. இப்போ எப்படி நம்ம காலையில் எழுந்து வெளியே போனால் காதுலலாம் பஞ்சு வச்சுன்னு போகிறோமா, இல்லை எதுக்கு, அந்த குளிர் காற்று உள்ளே போச்சுன்னா கோல்டாகணும். அதே மாதிரி தான் ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அந்த 2-3 நாள் மட்டும் உங்களுக்கு கோல்டு போகிற வரைக்கும் ஃபேன் காற்று கீழே உட்காரிங்களா, கொஞ்சம் நேரம் ஏதோ துணியிலையாவது மூடி வைங்க. சரிங்களா, அந்த மாதிரி ஜில் காற்று உள்ளே போகாத மாதிரி நீங்கள் தடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும், உங்களை பிடிச்சிருந்த கோல்டும் உங்களை விட்டு விலகிடுங்க. இதை மட்டும் ரெகுலராக தொடர்ந்து செய்யுங்க. அதில் 2 அக்குபஞ்சர் பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் கற்றுக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கை சரிங்களா, இது இப்படி மடக்குனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு எலும்பு தட்டுப்படுங்க. இப்படி பண்ணி பாருங்கள், ஒரு நரம்பு ஒன்று படும். சரிங்களா, இந்த நரம்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொலை மாதிரி தெரியும்.
அந்த தொலையில் மெல்லமாக கை வச்சுட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் நேரம் வைங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இப்படி பண்ணிங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல கை வச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் வைங்க. அதுக்கப்புறம் இப்படி மடக்குனீங்கன்னா இங்கே இருக்கும் சரிங்களா, அது பாருங்கள் இந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த மூலையில் இந்த இடத்துல கை வச்சு கொஞ்சம் 1 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் வந்து உடம்பினுடைய ஆன்டிபயோட்டிக்குடைய பாயிண்ட். இதெல்லாம் இந்த இடத்துல ஒரு கை வைக்கலாம், அதே மாதிரி இங்கேயும் ஒரு கை வைக்கலாம் சரிங்களா. இந்த 4 பாயிண்ட்டு நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தாலும் உங்களுக்கான கோல்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த இடத்துல சளி நிற்குது, எனக்கு தொண்டையிலே நிற்குதுன்றீங்களா, இந்த இடத்துல வந்து இங்கே இப்படி வச்சிங்கன்னா தொண்டைக்குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இடத்துல கை வச்சு கொஞ்சம் நேரம் வரைக்கும் வைங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் கை வைங்க. வச்சிங்கன்னா இங்கே இருக்கிற ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கோல்டு வந்து உங்களை விட்டு போயிடும். இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போ உங்களுக்கு டக்குன்னு கோல்டு அட்டாக் ஆச்சுனாலும் இந்த பாயிண்ட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உடனே செய்ய ஆரம்பிங்க. உங்களை விட்ட அந்த கோல்டு வந்து உங்களை விட்ட போயிடுது, உங்களுக்கு நல்லாலும் உணர முடியும். சரிங்க, இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு அத்தனை வியூவர்ஸ்களுக்கும் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தேங்க்யூ வியூவர்ஸ், வாழ்க வளமுடன்.